ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாதுஷாவை எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். ஃபுல் வீடியோ வந்து சேனலுக்குள்ளே இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி 1.5 கப் மைதா, பேக்கிங் பவுடர், சர்க்கரை, நெய், தயிர், பாலெல்லாம் சேர்த்து நல்லா வந்து கெட்டியாக பிணைஞ்சு வச்சுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். இப்போ வந்து சர்க்கரை பாகையும் ஒரு கம்மி பதம் வர அளவுக்கு சர்க்கரை பாகு எடுத்து வச்சுட்டு இந்த மாதிரி மாவை நல்லா உருண்டை பிடிச்சிட்டு நடுவில் ஒரு ஓட்டை போட்டு எண்ணெயில் மீடியம் ஃப்ளேமில் பொரிச்சு எடுத்து சர்க்கரை பாகில் ஒரு 10 மினிட்ஸ் ஊற வச்சு எடுத்தால் சூப்பரான பாதுஷா வந்து ரெடி ஆகிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.